கார்த்திகை மாதம் முடிஞ்சு போச்சு. ஸோ நான்வெஜ் செய்யலான்னு பிளான் பண்ணோம். கிறிஸ்மஸை சாக்கா வச்சு இன்றைக்கே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கு. எல்லாம் ரெடியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? என் மாமியார் வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. எனக்கு ப்ரிப்பரேஷனாக எல்லாமே கட்டிங்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த சிக்கன் மேரினேஷன் மட்டும் நானும் என் ஹஸ்பண்டும் ரெடி பண்ணது. என்ன சமையல்னு ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. சிக்கன் பிரியாணி தான். யாருக்கெல்லாம் பிரியாணி ஃபேவரட்னு சொல்லுங்கள். ஒரு பக்கம் எக்கை பாயில் பண்ண வச்சுட்டு இன்னொரு பக்கம் சிக்கன் பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பிரியாணியை தம்மில் போட்டுட்டு இன்னொரு பக்கம் ஒரு சிம்பிளான டிஷ் தான் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. 1 kg சிக்கனில் கொஞ்சம் ஈரல் வந்துச்சு. அது அப்படியே டர்மரிக், இஞ்சி பூண்டு, பெப்பர்லாம் போட்டு பெப்பர் ஈரல் ரோஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். பிரியாணி 1/2 hour நல்லா தம் போட்டதும் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி குச்சி குச்சியாக அரிசி வந்து மேலே எழும்பி வரும். அப்படி வந்தால் தான் பிரியாணி நல்லா வெந்து மசாலா இறங்கி தம்மாக இருக்குன்னு அர்த்தம். பிரியாணியை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்வீட் சாப்பிட்லான்னு சொல்லி தோணுச்சு. கிறிஸ்மஸ்க்காக என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் பாதி வந்து மார்னிங்கே காலி ஆகிடுச்சு. மிச்சம் இருந்ததை சாப்பிட்டு அன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.